எங்க இருக்கீங்க? ரொம்ப நேரமா கால் பண்றேன். பிஸியா இருந்தேன். எதுக்கு இவ்ளோ கால் பண்ற? என்னாச்சு உங்களுக்கு? முன்னாடி மாதிரி பேசவே மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்க முடியாது தக்கி. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணல. அப்போ ஏன் இப்படி மாறிட்டீங்க? எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும். தப்பு பண்ணிட்டேனா? நம்ம ரிலேஷன்ஷிப்ல நான் உங்களுக்கு இவ்ளோ தொந்தரவா? என்னாச்சு? ரொம்ப அப்செட்டா இருக்கீங்க. தக்கி என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. சில நேரம் நம்ம யாரு உண்மையா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க கூட தான் இருக்கணும்.